பார்க்குறதுக்கு கும்பி பாகம் மாதிரி இருக்குல்ல. இன்றைக்கி ஒரே நாள்லேயே செருப்பை தொலைச்சி வர வழியில் ஒரு ஆம்புலன்ஸ்காரர் ஒரு மயிலை அடித்து கொஞ்சம் மிஸ் ஆனால் இது சங்கில் குத்திருக்கும். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தோள்பட்டியில் குத்துனதோடு நின்றுச்சு. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா உடங்குடியில் இருக்க பவர் பிளான்ட்டுக்கு தாங்க வேலைக்கு வந்திருக்கோம் ப்ளம்பிங் ஒர்க்குக்காக. இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தவங்க 25 நாளாக ஒரு 2 பாத்ரூமுக்கு கட்டிங் மட்டும் பண்ணி வச்சுட்டு அந்தால போட்டு போயிட்டாங்க. ஸோ நமக்கு தெரிஞ்சவர் அங்கேருந்து கால் பண்ணி 2 நாளில் இன்ஸ்பெக்ஷன் வராங்க, நீங்கள் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து இன்றைக்கி உடங்குடி பவர் பிளான்ட்டுக்கு தாங்க வேலைக்கு வந்திருக்கோம். அவங்க கேட்டுக்கிட்ட மாதிரியே கிட்டத்தட்ட 2 நாள்லேயே அவ்வளோ வேலையை முடிச்சு கொடுத்தாச்சு. ஸோ மிச்சம் இருந்த டைமில் அப்படியே லேசாக சுற்றிட்டு அந்த இருக்கிற பேனலையும் அப்படியே சும்மா வாய் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் திருநெல்வேலி தூத்துக்குடி சரௌண்டிங்கில் எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் ஒர்க் இருந்தால் மறக்காமல் கீழே கொடுத்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன் கைஸ். பை.